அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ராக் ஃபுட் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைண்டுக்கும் சரி தொண்டைக்கும் சரி நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ரொம்ப சூப்பரான மசாலா டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மழை நேரத்தில் இந்த டீயை நீங்கள் எடுக்கும்போது நம்ம தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும். சளி இருமல் இருந்தால் மறக்காமல் இந்த டீயை வீட்டில் எல்லாருக்குமே போட்டு கொடுங்க. இப்போ இந்த டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டீ செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. கூடவே இதில் 2 கிராம்பு 3 மிளகு சேர்த்துக்கோங்க. நம்ம கிராம்பு மிளகு ஏலக்காய்லாம் சேர்க்கறதுனால தொண்டைக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். வீட்டில் யாருக்காவது சளி இருமல் இருந்ததுன்னா மறக்காமல் டீ போடும்போது இது எல்லாத்தையுமே சேர்த்து டீ செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராகவும் நல்லா அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். இது கூடவே ஒரு 1/4 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சை இந்த மாதிரி நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி ஏலக்காய் கிராம்பு எல்லாமே நல்லா கொதித்து இருக்கிற சமயத்தில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி டீ வந்து 2 பேருக்கு ரெடி பண்ணுறதுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட டீயோட நிறம் எந்த நேரத்தில் இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டீ தூளை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டிகாஷன் வந்து நல்லா கொதித்து லேசாக திக்காக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம பால் சேர்க்கணுங்க. அது வரையும் இந்த டிகாஷன் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த டிகாஷன் கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீடே நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ டிகாஷன் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நான் 2 டம்ளர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ 2 டம்ளர் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த டீயை நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. டீ எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருதோ அதோட சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் டீயை வந்து கொஞ்சம் பொறுமையாக நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ டீ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. அதோட எசன்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்த மசாலா பொருள் எசன்ஸ் எல்லாமே இந்த டீயில் நல்லா இறங்கி நல்ல ஒரு மணமான மசால் டீ நமக்கு சூப்பராக ரெடியாக போகுது. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீ நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சில பேர் கொதிக்கும் போதே சர்க்கரை போடுவாங்க. அந்த தவறை செய்யாதீங்க. அப்படி செஞ்சிங்கன்னா டீயோட சுவை வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா சர்க்கரை நம்ம சேர்க்கறதுனால டீ வந்து நீத்து போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நம்ம எப்போதுமே வேறொரு பவுலில் சர்க்கரை போட்டு அப்படி தான் நம்ம டீ ஆற்றணுங்க. அப்போ தான் அந்த டீ வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இனிப்பு சுவைக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம டீயை எப்போதும் போல் வடிகட்டிட்டு இதை நல்லா நம்ம ஆற்றிக்கலாங்க. இப்போ 2-3 தடவை டீயை நல்லா ஆற்றினதுக்கப்புறம் இதை சூடாக நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மணக்க சூப்பரான மசாலா டீ ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் டீ செய்யும்போது இந்த மாதிரி 1 டைம் செஞ்சு பாருங்கள். எப்போதும் செய்கிற டீயை விட இந்த மாதிரி சில பொருட்கள் சேர்த்து டீ செய்யும்போது நல்ல ஒரு மைண்டுக்கு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். தொண்டைக்கும் நல்ல இதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.